என்ன பண்ற அக்ஷிதா? When my dad catches some fish, we can put the fish in here, so like it can be like a little pool until we have to bring them back home. ஓகே, ஸோ தமிழில் சொல்லவா? நம்மக்கிட்ட கூலர் இல்லை மீனெல்லாம் பிடிக்கிற மீனை போடுறதுக்கு. அதனால இங்கேயே நீங்கள்லாம் வந்து ஒரு குட்டியாக டேம் பாலம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லைம்மா? பிடிக்கிற மீனை இதுலையே வச்சு போகிறப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆனால் இந்த சைட்லலாம் பாரு வால் ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பாப்பா அக்ஷிதாவும் யோகியும் நீயும் ஹெல்ப் பண்ணுவல யோகி? வாட்டர் தேவையில்லை, இதுக்கு மேலே கல் தான் நல்லா டாலாக இருக்கணும். ஸோ அந்த மீன் வந்து குதிக்காமல் இருக்கிறதுக்கு இல்லை. நான் வந்து சின்ன வாட்டர் இன்ச் ஹுக்கில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். அதில் மாட்டலனா பெரிய இன்ச். இது என்னது? புழு, மண் புழு மாட்டி மீன் பிடிக்கிறது. ஓகே, இனி அடுத்து ஒரு மீன் கிடச்சதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சாச்சா? Hello, fishy. Please don't throw it. Hey. He's gone. I don't think he's anywhere here. This won't work. அதை வெளியே தான் விடணும் நம்ம. தலை மாட்டிட்டு இந்த சண்டுக்குள்ளே இருந்துக்கிறா. So he is trying spots to get out. ஸோ இந்த மாதிரி வீக் லிங்க்ஸ் ஸ்பாட்ஸ் எல்லாம் நீங்கள் மூடணும். சண்டுக்குள்ளே இருக்கு. கல்லு கீழே இருக்கு, பிடிச்சி இல்லை. ஆற்றுலேருந்து பிடிச்சி திரும்ப குளத்துலேருந்து வரும் பிடிக்கணுமா? கார்டன் He's really slippery. அந்த இடத்துல ஒரு பெரிய கல் வச்சிடணும் நீங்கள். அவளுக்கு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறியா? பண்ணட்டுமா எல்லாமே. அம்மா அக்ஷிதா அப்படி இருக்கிறா. வாங்கிட்டியா? குட் ஜாப் செல்லம். இந்த அடுத்த மீன் குளத்துக்குள்ளே போகுது. இது ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால குளத்துக்குள்ளே விட்டால் வெளியே வந்துடும்டா. அதனால கவர்லேயே போட்டுடலாம். இது சன்ஃபிஷ் தானே? இவ்வளோ பெரிய சன்ஃபிஷ் நம்ம பிடிச்சதே இல்லை. It's a biggie, guys. It's a biggie. No. அது துள்ளுதுடா. முதல்ல பிடிச்சது கிராப்பேயா? அது இதே தான், இதோட சின்ன வகை, சின்ன சைஸ். மூணாவது அதே தான், இது செகண்டாக பிடிச்சோம்ல. ஆமாம் அதே தான். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், லைட்டாக ஒரு 50 கிராம் ஜாஸ்தி. It is no, it is a sunfish. விட்டுரு. We messed up the whole hook. Okay. இவ்வளோ கைகள் தேவைப்படுது. அதுலேருந்து அந்த புழுவை எடுக்கிறதுக்கு உடஞ்சிருச்சு பண்ணுறப்போ கிடைக்கும். இதோட எத்தனை ஃபிஷ் அக்ஷிதா? 3. பார்ப்போம் இதுக்கு மேலே எவ்வளோ பிடிக்கிறீங்க. கல்லுலேருந்து அப்பா அதை எடுத்து விட போறியா அக்ஷிதா?
உன்னோட ஹுக்குக்கு மேலே கேஷ் பண்ணுறதுக்கு தூரமாக போகணும் இல்லையா? ஸோ ஹுக்கில் இருந்து ஒரு 2 அடிக்கு மேலே இந்த மாதிரி அலுமினியம் ஷார்ட்ஸ் இருந்தாங்க. இதை வந்து இதில் கிளாம்ப் பண்ணிக்கணும். அதுக்கு கிளாம்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபிஷிங் ப்ளையர். ஃபிஷிங் ப்ளையர் ரொம்ப முக்கியம் ஃபிஷிங்க்கு. ஸோ அந்த ஃபிஷிங் ப்ளையர் வச்சு இப்படி அழுத்தினா இப்படி வாய் விரிச்சிக்கும். அது விரிச்சதுக்கப்புறம் ஹுக் இருக்கு இல்லையா, இது வார்ம் இருக்குது. ஸோ இதிலேருந்து ஒரு 1.5 அடி 2 அடி தூரத்தில் அதை கிளிப் பண்ணி விடணும். அப்படி அழுத்தி விடணும். தூரம் கேஷ் பண்ணணும் அப்படின்னா இது வெயிட் இருக்கணும் லைனில், இல்லைன்னா ரொம்ப தூரம் கேஷ் பண்ண முடியாது. அது எத்தனை வெயிட் அப்படிங்கிறத நம்ம போட்டு டிசைட் பண்ணணும். கேஸ்ட் த லைன். ஓகே, இப்போ ஃப்ளாப்பை மூடிடு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒன்று கிடைச்சதா? இவ்வளோ நேரம் பொறுமையாக நின்னாங்க. ஒரு 1/2 மணி நேரம் நின்று 4வது மீனாடா? இல்லை, அதுக்கப்புறம் அங்கே கல்லில் 2 தடவை மாட்டி அக்ஷிதா எடுத்து விட்டு. ஓகே, இத்தனை நேரம் பிடிச்சதெல்லாம் சன்ஃபிஷ்ஷோட ஒரு வகை. இது சன்ஃபிஷ் வந்து சாப்பிட நல்லா இருக்கும். இது பேஸ் வந்து சும்மா ஃபிஷிங்க்கு, அதாவது கேம் ஃபிஷ்மாங்க. நல்லா கடிக்கும், நல்லா இழுக்கும். ஸோ ஓகே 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 இது சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை இன்னைக்கு நம்ம பிடிச்சிக்க போகிறதில்ல, விட்டுற போகிறோம் இல்லையா? இது வந்து ட்ரவுட். கிட்டத்தட்ட பேஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பேஸுக்கு வந்து ஆடிட்டே இருக்கு ஒரு இடமும். பேஸுக்கு வந்து வாய் வந்து கப்பு மாதிரி இருக்கும். வாய் திறந்ததுன்னா ஒரு கப் ஷேப்பில் இருக்கும். இதுக்கு வந்து அப்படி இருக்காது. ஸோ இது வந்து ட்ரவுட்டு. இது சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் பேஸ் சாப்பிட நல்லா நல்லா இருக்காது. இருக்காது. ஸோ வி ஆர் கீப்பிங் இட். இதுவும் வேறு வகையான ஒரு ஃபிஷ்ஷு. 3 சன்ஃபிஷ்ஷு, ஒரு ட்ரவுட்டு. 4 சன்ஃபிஷ் பிடிச்சிருச்சு. 4மே தான். அது மட்டும்தான் நாங்கள். ஓ, 4மே வந்து ஸ்லாப் ஃபிஷ். சன்ஃபிஷ்ஷுங்கிறது ப்ராட் கேட்டகரி. அதில் வந்து அந்த 4மே வந்து ஸ்லாப் ஃபிஷ். அதாவது தண்ணி அப்படி தட்டி தட்டி குதிக்கும். அதனால் 5வது வந்து ட்ரவுட். ட்ரவுட் வந்து சன்ஃபிஷ் கிடையாது. So Akshita, that's your first catch here. He is the same size as you. உன் சைஸ்லேயே குட்டி மீன். அதனால் you should let him go. இது இன்னொரு பேஸாடா? ஆனால் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பேஸ் பிடிச்சதே இல்லை. அதனால் ஓ மை காட், அப்பா ராடே அப்படி வளையுதுடா. Yeah, let him go. Hi Akshita. ஒரே செகண்ட் இருங்க. ஆத்த கிராஸ் பண்ணி அங்கே ஏறி இருக்கீங்களா? ஓகே அக்ஷிதா, வரீங்களா? யூ வாண்ட் டு டேக் a ரவுண்ட்? இன்னொரு தடவை ஏறி இப்படி ரவுண்டு பண்ணி குதிக்கிறீங்களா? ஸோ மீன் பிடிச்சி வந்தாச்சு. மொத்தம் ஒரு 3-4 ஹவர்ஸ் இருக்குமா? ஆமாம், ஒரு 4 ஹவர்ஸ் இருக்கும். 4 மணி நேரம். ஆமாம், எத்தனை வெயில்ல எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்ப்போம். 1 உள்ளே போட்டாச்சு. 1 2 3
4 5 6 7 8 வந்து எடுத்திருக்கோம். ஆனால் ஒரு 2 பேஸ் ஃபிஷ்ஷு பிடிச்சி விட்டுட்டோம். ஒரு 3 குட்டி ஃபிஷ்ஷு 3 4 குட்டி குட்டியாக இருக்குன்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் 2 வந்து தப்பிச்சு போயிடுச்சு. ஆமாம். ஸோ ஒன்று தான் தப்பிச்சு போச்சு. ஒன்று ஸோ 8 + 1 தப்பிச்சது 9. அப்புறம் 2 பேஸ் 11, ஒரு 4 குட்டி 15. மொத்தம் 15 ஃபிஷ் பிடிச்சோம். அதில் 8 திரும்ப வீட்டுக்கு. அதில் 8ல் வந்து 7 வந்து சன்ஃபிஷ்ஷு, 7 சன்ஃபிஷ்ஷு, 1 மட்டும் ட்ரவுட் எல்லாம் விட்டுட்டோம். ஸோ இது மொத்தம் ஒரு 2 கிலோ இருக்கும். 2 கிலோ மீன் எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டில் எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு குழம்பு செஞ்சு அதை க்ளீன் பண்ணி குழம்பு செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். பாய் சொல்லிவிடுங்கடா. Bye. பாய். ஓகே, கோயிங் பேக் ஹோம். நேற்று இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். 2 ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இன்னும் 6 ஃபிஷ்ஷு இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. 6 மீன் இருக்குது. மீனை வந்து சன்ஃபிஷ்னு சொல்லுவாங்க, கிராப்பின்னு சொல்லுவாங்க. இது கிராப்பி ஆக்சுவலாக. இது எக்ஸாக்ட்லி கிராப்பி. இங்கே இது வந்து ஒரு சாதாரண சன்ஃபிஷ் கேட்டகரி தான். இதுலேயே சில ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து இந்த இடத்துல ப்ளூ கலரில் இருக்கும். கழுத்துக்கிட்ட இந்த இடத்துல ப்ளூ இருக்கும். அது பேர் ப்ளூ கில்னு சொல்லுவாங்க. இதோட மேக்ஸிமம் சைஸே இவ்வளோ தான். அதாவது நம்ம இப்படி கை வச்சோன்னா நம்ம கை அளவு தான் பேசிக்கலி அது மேக்ஸிமமே வளரும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கிட்டத்தட்ட நம்ம பாம் ஃப்ரை மாதிரி. நீங்கள் பாம் ஃப்ரை சாப்பிட்ருப்பீங்க. பாம் ஃப்ரை விட கொஞ்சம் சின்ன சைஸு. டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் இந்த சன்ஃபிஷ் எல்லாமே. ஓகே, ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. மொத்தம் 8 மீன் கொண்டு வந்தோம் இல்லையா? 8ஐயும் க்ளீன் பண்ணேன். அதில் பாதி வந்து பக்கத்து வீட்டில் கொடுத்தாச்சு. ஸோ மீதி பாதி வந்து நமக்கு போதும் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாம் மேரினேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஃப்ரையிங் தான். டீப் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே 2 ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ மீதியும் போட்டு எடுத்துடலாம். ஸோ எல்லா மீனையும் பொரிச்சாச்சு, ஃப்ரை பண்ணி எடுத்து இப்போ சாப்பிட ரெடியாக இருக்காங்க பசங்க. ஒரு சன்ஃபிஷ் அது மட்டும் வச்சு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். பசங்க வந்து எக்ஸைட்டடாக இருக்காங்க சாப்பிட. அவ்வளோதான். ஸோ நம்மளே வந்து ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சி கொண்டு வந்து க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ பேசிக்கலி நான் ஃபிஷ்ஷிங் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் பேசலை. நான் ரொம்ப மேலாப்பில் என்ன பண்ணோம், நாங்கள் ஃபிஷ் பண்ணது, என்ன டைப் ஆஃப் வேர்ம்ஸ். ஆமாம், நம்மளே ரிவரில் பிடிச்சி நம்மளே கொண்டு வந்து நம்மளே சாப்பிட்றது, அதை பற்றி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் பேசியிருக்கேனே தவிர ஃபிஷ்ஷிங்னு போனீங்கன்னா நிறைய இருக்குது அதில். லைக் என்ன டைப் ஆஃப் வேர்ம்ஸு, என்ன டைப் ஆஃப் ஹுக்ஸு, லைனு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அதை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி டீட்டெயிலாக அதை பற்றி பேசுகிறேன். பட் இப்போதைக்கு நான் வந்து ரொம்ப ஹை லெவலில் தான் சொல்லியிருக்கேன். ஃபிஷ்ஷிங் டெக்னிக்ஸ் இங்கே யூஎஸில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ் கிடைக்கும், எப்படியெல்லாம் ஃபிஷ்ஷிங் பண்ணுறாங்க, போட் ஃபிஷ்ஷிங், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி பேசணும் அப்படின்னா நான் அதை வேறு ஒரு வீடியோவில் அதை டீட்டெயிலாக அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். எப்படி இருக்குடா? சூப்பராக இருக்கா? ஆசம். ஓகே, பாய்.